ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அனீஸ் கேசல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிரைண்டர் கிளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன் கிரைண்டர் கிளீனிங் வீடியோன்னு கேட்டிங்கன்னா, நிறைய கமெண்ட்ஸு நிறைய பேர் பிக்னர்ஸுக்கு எப்படி கிரைண்டரை க்ளீன் பண்ணுறது, அதுக்கு டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க. எப்படி ஈஸியாக மெயின்டைன் பண்ணுறது, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ டைம் பார்த்திங்கன்னா 2:30. நான் லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் காலையிலேயே இட்லி தோசைக்கு நான் அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சுருந்தேன். ஈவினிங் ஸ்நாக்குக்கு உளுந்து வடை. எப்போவுமே இட்லி தோசை அரைக்கும் போது எவ்ரி வீக்கில்னாலும் 50 days ஒன்ஸ் வடைக்கும் நான் ஊற போட்டுடுவேன். காயெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சேன் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு. ஸோ இப்போ மாவை அரைச்சிட்டே நான் காயெல்லாம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வடைக்கு உளுந்தை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிறேன். இதுக்கு ஒரு டிப்பு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உளுந்து அரைக்கும் போது தண்ணியாக அப்படியே எடுத்து நீங்கள் வடைக்கு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தனியாக ஆட் பண்ண வேண்டாம். பருப்போடு கொஞ்சம் அப்படியே தண்ணியோடு சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வடை நல்லா வரும். காலையிலே பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் காலி ஆச்சுன்னா எப்போவுமே இம்மீடியட்டாக வாஷ் பண்ணி வச்சுடுங்க. இது என்னென்னா நம்ம க்ராசரிஸ் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான டிப். எப்போவுமே நீங்கள் பாட்டில் காலி ஆகிட்ட அப்புறம் வாஷ் பண்ணி நீங்கள் க்ராசரிஸை ரீஃபில் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக பூச்சி வராது. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா இந்த சன்னா டால் காலி ஆகிட்டு இருந்தது. ஸோ காலையிலே நான் பாட்டில்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா துவரம்பருப்பும் சன்னா டாலும் நான் வாஷ் பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஆனால் இவ்வளோண்டு இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு அப்புறமா நான் அதை ஸ்டோர் பண்ணுவேன். பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு. இந்த டிப் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் க்ராசரிஸில் பூச்சி வருதுன்றீங்க. ஸோ இந்த எவ்ரி டைம் நீங்கள் வாஷ் பண்ணி க்ராசரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பூச்சி அவ்வளோ சீக்கிரம் வராது. இப்போ வடைக்கு மாவெல்லாம் அரைச்சிட்டேன். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடையை சுட போகிறேன். உளுந்த வடை ரவுண்டாக வர்றதுக்கு பிக்னர்ஸ்க்கெல்லாம் வராது. அதுக்கு நிறைய நீங்கள் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. டீ ஸ்ட்ரெயினரில், கரண்டியில், ஜல்லி கரண்டிலலாம் வடை போடுவாங்க. கண்டிப்பாக அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாதீங்க. இது டிப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு அட்வைஸ்ன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கையிலேயே இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணுங்கள். கையை தண்ணியில் தொட்டு மாவு எடுத்து வெட் பண்ணிவிட்டு சென்டரில் ஹோல் போட்டு ஆயிலில் போட்டிங்கன்னா ஈஸியாக அந்த ஷேப் வந்துடும். உங்களுக்கு ஃபஸ்ட் அட்டெம்ப்ட் செகண்ட் அட்டெம்ப்டில் வராது, தேர்ட் அட்டெம்ப்டில் கூட வரலைன்னா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு எப்போ வரைக்கும் ரவுண்ட் ஷேப் வருதோ அது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா எனக்குமே கல்யாணம் ஆன புதுசில் இப்படி எந்த ஷேப்பெல்லாம் வரல. ஸோ ப்ராக்டிஸ் பண்ண வரும். எனக்கு எப்படி வந்திருக்கோ அதே மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக வரல. எனக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கும் வரும். ஸோ ப்ராக்டிஸ் தான். ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ஷார்ட்கட் மெத்தடெல்லாம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அது உங்களுக்கு மெஸ்ஸு தான் ஆகும். ஸ்ட்ரெயினர் வேஸ்ட் ஆகும். அதனால் நம்ம கை தான் பெஸ்ட்டு. ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணி வடை போட கற்றுக்கோங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மிச்சம் உள்ள மாவு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நெக்ஸ்ட் டே நான் உங்களுக்கு சொன்னல ஆண்ட்ரைக்கு ஷார்ட் பிரேக்குக்கு வடை சுட்டு அனுப்புவேன். ஸோ 1 டேக்கு மட்டும் நீங்கள் வடை மாவு உள்ளே வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் வைக்காதீங்க. நெக்ஸ்ட் டே வடை ஃப்ரை பண்ணும்போது இப்போ நம்ம சுட்ட மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். டைம் சேவ் ஆகும் உங்களுக்கு மார்னிங்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசியும் உளுந்தும் அரைச்சி வச்சுருந்ததில்ல, உளுந்து ஆட் பண்ணி கிரைண்டருடைய அந்த ஸ்டோன் எடுத்துகிட்டு உளுந்தும் அதில் ஆட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டிங்கன்னா உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கை பெயின் இருக்கிறவங்களுக்கு, ஷோல்டர் பெயின் இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி போன் இஷ்யூ இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டிப் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கையில் நம்ம ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணும்போது கை வலிக்கும். எனக்கு ரொம்பவே வலிக்கும். ஸோ அதனால் நானே இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டோன் எடுத்துகிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கையில் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட்டுக்கு நீங்கள் கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா அது நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா மாவெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் அந்த கல்லில் எல்லாம் கொஞ்சம் மாவு இருக்கும்ல, கொஞ்சம் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அந்த கிரைண்டிங் ஸ்டோனில் கை வச்சு அப்படியே நீங்கள் பிடிச்சிங்கன்னா அந்த மாவெல்லாம் வந்துடும். சைட்லலாம் கூட நீங்கள் அதே மாதிரி கை வச்சுட்டே இருந்தீங்கன்னா மாவெல்லாம் வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி நான் மாவுலேயே யூஸ் பண்ணிப்பேன். இதை நீங்கள் செப்பரேட்டாக புளிக்க வச்சு கூட மாவில் ஆட் பண்ணிக்கலாம். நான் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிவிட்டு இந்த தண்ணியை மாவில் ஊற்றி வச்சுருவேன். ஸோ அதை ஊற்றி வச்சாச்சு. இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டோன் உள்ளே வச்சுட்டேன். இப்போ நல்லா நிறைய ஒரு தண்ணி ஊற்றிடுங்க. இந்த மாதிரி
தண்ணி ஊற்றிட்டு ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு உங்கள் கையை வச்சுட்டு உள்ளே ஃபுல்லாக அப்படியே பிடிச்சிங்கன்னா உள்ளே ஃபுல்லாக க்ளீன் ஆகும். அதே மாதிரி அந்த கிரைண்டிங் ஸ்டோனை கூட அப்படியே நீங்கள் பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். எந்த அளவுக்கு உங்களால் உள்ளே இந்த மாதிரி க்ளீன் பண்ணும், ஏன்னா அது நம்ம கிரைண்டிங் அந்த கண்டெய்னர் வந்து சுற்றிட்டே இருக்குல்ல, ஸோ அதுலேயே நல்லா நம்ம கை வச்சா ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். மேலே இந்த இதுலலாம் கொஞ்சம் மாவு இருந்துச்சுன்னா அந்த தண்ணி தொட்டி அப்படியே நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க. இன்னொன்று, நீங்கள் மாவை அரைச்சி உடனே நீங்கள் மாவெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிரைண்டரை க்ளீன் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா ட்ரை ஆகிடும். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப டைம் கன்சியூமிங்காக இருக்கும். ஸோ மாவை அரைச்ச உடனே கிரைண்டரை வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு எங்கேயுமே கட் பண்ணல வீடியோவை. தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1 மினிட்டுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஸ்டோனே நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. உள்ளே நம்ம இந்த கண்டெய்னர் கூட நல்லா க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். நான் இந்த தண்ணி வந்துட்டு அப்படியே ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன். கிரைண்டர் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சுன்னே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ கட் பண்ணாமல் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். சோப் போட்டு நல்லா நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மேலே அந்த விளிம்பு இருக்கும்ல, நீங்கள் தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த விளிம்பில் மாவெல்லாம் ஒட்டியிருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி, நீங்கள் உங்கள்கிட்ட இந்த மாதிரி ப்ரஷ் இல்லைன்னா டூத் ப்ரஷ் கூட யூஸ் பண்ணி நல்லா அந்த விளிம்பில் ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணிவிடுங்க. அங்கெல்லாம் மாவு ஒட்டி இருக்கும். ஏன்னா அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஸ்மெல் வரும், கருப்பாயிடும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ ப்ரஷ்ஷை வச்சு எப்பவும் க்ளீன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம இந்த கிரைண்டிங் கண்டெய்னர் வந்துட்டு நல்லா க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள் இந்த ட்ரம்மு. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டோனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம், கிரைண்டிங் ஸ்டோனு. ஸோ இதுக்கு வந்து நல்லா தண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இதே ப்ரஷ் வச்சு அங்கே எங்கெல்லாம் அந்த விளிம்பெல்லாம் இருக்கோ, அந்த கேப்ஸ் எல்லாம் இருக்கோ, அந்த ப்ரஷ்ஷை வச்சு ஃபுல்லாக தண்ணியிலேயே நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக க்ளீன் ஆகிடும். டேப் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஈஸியாக இப்படி க்ளீன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ப்ரஷ்ஷை வச்சு எங்கெல்லாம் கேப்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. நம்ம ஆல்ரெடி ஆன் பண்ணி தண்ணியில் க்ளீன் பண்ணதால ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். இப்போ வந்துட்டு ஜஸ்ட் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிடுவோம். இப்போ இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்படி ஹோல் இருக்கும். அதுக்கு என்கிட்ட இந்த மாதிரி சின்ன ப்ரஷ் இருக்குது. உங்கள்கிட்ட ப்ரஷ் இல்லைன்னா ஜஸ்ட்டு ஸ்க்ராட்ச் ப்ரைட்டே உள்ளே போட்டு நல்லா அப்படியே க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இன்னும் கொஞ்சம் கேப்பெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன நைஃப் வச்சு அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நான் அந்த ப்ரஷ் வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே உங்களுக்கு காட்டுற பாருங்கள், க்ளீனாக இருக்கணும். உள்ளே மாவெல்லாம் இருக்கக்கூடாது. மாவு இருந்துச்சுன்னா ஸ்மெல் வரும். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ அவ்வளோதான், இந்த ஸ்டோன் வந்து நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு 1 to 2 மினிட்ஸில் இதெல்லாம் முடிச்சிடலாம். அவ்வளோதான், அந்த ஸ்டோனும் கண்டெய்னரும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ கிரைண்டர் எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்கலாம். இதுக்குன்னே நான் செப்பரேட்டாக கிச்சன் வைப்ஸ் வச்சுருப்பேன். இந்த கிரைண்டர் மிக்ஸி எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அதை வச்சு நல்லா ஃபுல்லாக மாவு அங்கங்கே ஒட்டி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு டைம் க்ளீன் பண்ணும்போது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ட்ரை டவல் வச்சு அந்த வெட்னஸ் எல்லாம் ஃபுல்லாக அப்படியே ட்ரையாக க்ளீன் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டர் வச்சுருக்க பிளேஸ் நான் கவுண்டர் டாப் மேலே தான் வச்சுருக்கேன். ஸோ அங்கே ஃபுல்லாக வந்துட்டு கீழே வந்துட்டு நல்லா வைப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. மாவு கூட அரைச்சி இந்த பாத்திரத்துலேயே நான் இப்போ ஸ்டோர் பண்ணிப்பேன், ஃப்ரிட்ஜில் வைக்க ஈஸியாக இருக்கும்னு. இங்கே மூடும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டு மூடுங்க. அப்போ தான் காற்று உள்ளே போய் நல்லா சீக்கிரமாக ஃபர்மெண்ட் ஆகும். ஃபுல்லாக அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க. அவ்வளோதான், இந்த கிரைண்டர் க்ளீனிங் டிப்ஸ் பிகினர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. தேங்க்யூ. பிளெஸிங்ஸ் டு யூ ஆல்.